ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் பிரபா. பொதுவாக மன்னிப்பு அப்படின்றது பெருசாக ஒன்றும் இல்லை. உன்னால் ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்றத நீ புரிஞ்சு அதே கஷ்டத்துக்குள்ளே நீ உள்ளாகும் போது அந்த கஷ்டத்தினால ஏற்படுற புரிதல் அப்படின்றது தான் மன்னிப்பு. அந்த லெவலுக்கு ஒரு மதிப்பு உள்ள ஒரு மன்னிப்பை நம்மளை முழுவதுமாக புரிஞ்சு வச்சுக்கிற ஒருத்தங்கிட்ட கேட்குறதுல தப்பு இல்லை இல்லையா? ஸோ அதான் இதுவரை வருவேன் என்று வாக்குறுதி கொடுத்து சரியான நேரத்தில் வந்ததில்லை. ஏன் இன்னும் சொல்லப்போனால் வந்ததே இல்லை. இதுவரை உனக்காக நேரம் எதுவும் ஒதுக்கியதாக ஞாபகம் இல்லை. இதுவரை உன் அன்பை பெரிதாக எடுத்துக்கொண்டேனா என்றும் தெரியவில்லை. ஆனால் இதுவரை நீ என் மீது கோபமடைந்ததில்லை. அது ஏன் என்று இதுவரை எனக்கு புரியவில்லை. நான் இதுவரை நேசித்த தனிமையை, நான் இதுவரை நேசித்த இடங்களை, நான் இதுவரை சந்தித்த மனிதர்களை, நான் இதுவரை வாசித்த புத்தகங்களை, இப்படி இதுவரை நான் வெறுக்காத அனைத்தையும் வெறுக்கிறேன் நீ அருகில் இல்லாததால். மன்னிப்பாயா?